ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, வாஷிங் மிஷினில் மேட்டெல்லாம் போட்டு நம்ம கழுவிருப்போம். அதிலே நம்மளுடைய துணியும் சேர்த்து போட்டு கழுவினோன்னா மேட்டில் இருந்த அழுக்கெல்லாம் வந்துடும். அதே போல் மந்த்லி ஒன்ஸ் வாஷிங் மிஷினை மெயின்டைன் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். என்னுடைய வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் யூஸ் பண்ணுற இந்த மிஷினோட பிராண்ட் எல்ஜி. 3 இயர்ஸ் வச்சுருக்கிறேன். 6 கேஜி அளவுக்கு எடுக்கும் இந்த மிஷின். இது வரைக்கும் எந்த ப்ராப்ளம்ஸும் வந்ததில்லை. ஸோ இதை க்ளீன் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். இது கீழே ட்ரெயின் பம்ப் இருக்குது. இதையும் க்ளீன் பண்ணுறது ப்ளஸ் டிட்டர்ஜென்ட் பாக்ஸ் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த டிட்டர்ஜென்ட் பாக்ஸை நம்ம திறந்த உடனே 3 கம்பார்ட்மெண்ட் நம்மளுக்கு இருக்கும். அந்த 3 கம்பார்ட்மெண்ட்டில் நடுவில் இருக்கிற கம்பார்ட்மெண்ட் ப்ளூ கலரில் இருக்கிறோம். அதை ப்ரெஸ் பண்ணி எடுத்தோன்னா நம்மளுக்கு அந்த டிட்டர்ஜென்ட் பாக்ஸ் வெளியில் வந்துடும். திருப்பி உள்ளே போட்டால் லாக் ஆகிடும். ஸோ இப்போ வர மிஷின்ஸோட மாடல் டிட்டர்ஜென்ட் பாக்ஸ்லாம் வேறு மாதிரி இருக்குது. நான் வாங்கும்போது 3 இயர்ஸ் பிஃபோர்னால இப்படி தான் இருந்தது டிட்டர்ஜென்ட் பாக்ஸ் எல்லாம். இந்த ப்ளூ கலரில் இருக்கிற பிளாஸ்டிக் நம்ம கழட்டிட்டு உள்ளெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணிக்கிறதுக்கு ஒரு தட்டு எடுத்துக்கிட்டு அந்த ஒயரில் நம்ம லைட்டாக எடுத்தோன்னா வெளியில் வரும். ஸோ அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் எடுத்துக்கோங்க. அந்த தட்டில் எடுத்துகிட்டு ஊற்றிடலாம். இது திறக்கிறதுக்கு முன்னாடி நான் அடியில் தட்டு வச்சுட்டு தான் திறக்கிறேன். திறந்த உடனே பாருங்கள், இதில் அந்தளவுக்கு தண்ணி வராது. ஆனால் பாருங்கள் ஏற்றிருக்கு. ஸோ இந்த அழுக்கெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இது உள்ளேயும் கொஞ்சம் ப்ரஷ்ஷு போட்டு நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு பக்கெட்டில் வார்ம் வாட்டர் எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் லைட்டாக சூடாக இருக்குது. கை படுற அளவுக்கு சூடு இருந்தால் போதும். அதில் கொஞ்சோண்டு சர்ஃபு போட்டுக்கலாம். சர்ஃபு போட்டு நல்லா கையால் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம இதில் ஒரு துணியை நனைச்சி பிழிஞ்சிட்டு தொடச்சிக்கலாம் உள்ளெல்லாம். இப்போ இந்த டிட்டர்ஜெண்ட்டு உள்ளே இந்த இடத்துல இந்த துணியை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. ஒரு டூத் ப்ரஷ் எடுத்து கூட க்ளீன் பண்ணலாம். மேலே இருக்கிற ஹோல்ஸுக்கெல்லாம் டூத் ப்ரஷ் விட்டு நம்ம க்ளீன் பண்ணோன்னா தான் அந்த ஹோல்ஸுக்குள்ளே இருக்கிற அழுக்கெல்லாம் நம்மளுக்கு வெளியில் வந்துடும்.
இந்த ட்ரெயின் பம்ப் கிட்ட இருக்கிற இடத்துல கூட வந்து நம்ம ப்ரஷ்ஷை போட்டு நல்லா உள்ளே வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். க்ளீன் பண்ணி எடுத்துக்கும் போது தான் அந்த அழுக்கு லிண்ட்டெல்லாம் வந்து வெளியில் வந்துடும். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு துணியை வச்சு அந்த சர்ஃபில் தொட்டு எடுத்து துணியை வந்து தொடச்சி எடுத்துக்கிறேன் நான். நல்லா நம்ம வந்து தொடச்சிட்டு நல்லா உள்ளே வந்து ப்ரஷ் போட்டு தேய்ச்சிக்கோங்க. அதே போல் டிட்டர்ஜென்ட் பாக்ஸ்லேயும் வந்து இந்த இடத்துலையும் ரொம்ப ப்ரெஷர் கொடுத்து இது பண்ணிடக்கூடாது. ஸ்க்ராச்சஸ் விழுந்துருச்சுன்னா அப்புறம் நல்லா இருக்காது. அதே போல் பார்த்திங்கன்னா இந்த பம்பை வந்து நான் தனியாக எடுத்துகிட்டு ப்ரஷ்ஷு போட்டு ஸ்க்ரப் பண்ணிக்கிறேன். லைட்டாக அந்த டிட்டர்ஜென்ட் வாட்டர்லேயே வந்து ப்ரஷ்ஷை கொஞ்சம் லைட்டாக நனைச்சிட்டு நல்லா வந்து ஸ்க்ரப் பண்ணி இப்போ இந்த இடத்துல வந்து ஒரு ட்ரை கிளாத் எடுத்து தொடச்சிக்கலைன்னா வந்து ரஸ்ட் ஃபார்ம் ஆகிடும். ரஸ்ட் ஃபார்ம் ஆகிடுச்சுன்னா அப்புறம் வந்து நல்லா இருக்காதுங்க. இந்த டிட்டர்ஜென்ட் இடத்துல வந்து டிட்டர்ஜென்ட் ட்ராவில் வந்து நம்ம காஞ்ச துணியை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். நல்லா நான் வாஷ் பண்ணிக்கிட்டேன். வாஷ் பண்ணிவிட்டு ஒரு காஞ்ச துணி வச்சு நல்லாவே தொடச்சி எடுத்துக்கோங்க. உடச்சதுக்கப்புறம் இந்த ப்ளூ கலர் வச்சுட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். உள்ளே ட்ரா வந்து போய்க்கும். நெக்ஸ்ட்டு வந்து ட்ரம் க்ளீன் பண்ணணும். ட்ரம் பெல்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் ரொம்ப முக்கியமான இடம். இங்கே வந்து நம்ம க்ளீன் பண்ணணும். அழுக்கெல்லாம் வந்து இருக்கும். ஸோ வந்து இந்த அழுக்கெல்லாம் வந்து எடுத்துக்கலாம். நம்ம வந்து இது ஒரு துணியை வந்து சர்ஃப்கி எடுத்துகிட்டு நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. இது ஏன் இந்த அழுக்கு வந்துட்டுனா, நான் மேட்டு வந்து இதில் துவைக்க போட்டிருந்தேன். லாஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு காமிச்சிருந்தேன் எப்படி மேட் துடைக்கிறது. அதில் போட்டிருந்ததுனால தான் அந்த அழுக்கு இருக்குது. ஸோ அதனால தான் க்ளீன் டப் கொடுக்கணும். இல்லைன்னா நம்மளுக்கு வந்து அதே இதில் வந்து நம்ம துணியெல்லாம் போட்டு துவைச்சோன்னா நம்மளுக்கு ரேஷஸ் வந்துடும். ஸோ இங்கே வந்து காஞ்ச துணியை வச்சு இந்த பெல்ட்டில் வந்து நம்ம தொடச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து டிட்டர்ஜென்ட் பாக்ஸில் வந்து பேக்கிங் சோடா போட்டிருக்கிறேன். 4 ஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா. அதோடு வந்து பார்த்திங்கன்னா வெனிகர் போட்டுக்கலாம். வெனிகர் வந்து ட்ரம்மில் போடணும். பேக்கிங் சோடா வந்து ட்ராவில் போடணும். அப்போ தான் உள்ளே போகும்போது மிக்ஸ் ஆகிட்டு ஃபோம் வரும். அந்த ஃபோம் வரும்போது வந்து உள்ளே நம்மளுக்கு நல்லா வந்து ஆகிடும். ஸோ வந்து 1/2 கப் வெனிகர் வந்து நான் ட்ரம்முக்குள்ளே போட்டுட்டுறேன். ஒரு மிஷினுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரம் க்ளீனிங் ஆப்ஷன்ஸ் இருக்கும். எனக்கும் இருக்குது. நான் வந்து அது வைக்க மாட்டேன். 1.5 hours எடுக்கும். அது வந்து இயர்லி ஒன்ஸ் மட்டும் செஞ்சுருவோம். மற்றபடி வந்து நம்ம மிஷினில் வந்து குயிக் வாஷில் வச்சுட்டு 400 RPM வச்சு அதுக்கப்புறம் டெம்பரேச்சர் வந்து 40 degrees வச்சுக்கலாம். பாருங்கள் நம்ம வாஷிங் மிஷின் எவ்வளோ நல்லா க்ளீனாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்டே ஹெல்தி, ஸ்டே சேஃப், பாய்.